இதுதான் டாப் போட். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பாருங்கள். ஒரு சின்ன பிளேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம இதுக்குள்ளே தண்ணி ஊற்றணும். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றியாச்சு. இதுவும் அது கூடயே கொடுத்துருப்பாங்க. இதில் மெழுகு இருக்கும், திரி இருக்கும். இதில் தீய பற்ற வச்சு இந்த பிளேட்டு கீழே வச்சிடணும். அதை வச்சு இந்த போட் நகரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை பற்ற வச்சாச்சு. இப்போ இந்த போட்டை தண்ணிக்குள்ளே வச்சு இந்த பிளேட்டு கீழே இதை வச்சிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் சவுண்ட் வருதுல்ல, அதனால தான் இது பேர் டாப் போட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.